என் ஃப்ரிட்ஜ் பக்கத்தில் தான் நான் இப்போ வந்து நின்றுட்டு இருக்கேங்க. ஏன் அப்படின்னா நேற்று நைட்டே எல்லா பாத்திரத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டேன். ஃபுல்லாக கிளியர் பண்ணி சிங்க்லாம் காஞ்சிட்ருக்கு. அப்புறமா தான் எனக்கு யோசனை வந்துச்சு, சரி இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வேஸ்ட்டாக நம்ம நிறையா போட்டு வச்சுருப்போம், ரொம்ப நாள் கிளியர் பண்ணாதே வச்சுருப்போம். அப்படி என்னென்னலாம் இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜை வந்து உங்களுக்கு நான் திறந்து காட்ட போகிறேங்க. எப்போதுமே இந்த ஃப்ரிட்ஜில் தான் அதிகமான கரண்ட் வந்து நம்மளுக்கு போகும். ஏன் அப்படின்னா இதில் நம்ம ஹெவியாக ஸ்டோர் பண்ணும்போது அந்த அவுட்டோர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ உள்ளே இருக்க திங்ஸை கூலாக வச்சுக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜோட கம்ப்ரஸர் ஓடிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமாக கரண்ட் பில் இருக்கும். இப்போ பாருங்களேன், இதை திறந்தா இங்கே பாருங்கள், இந்த டோர் ஃபுல்லாக அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கு. இந்த ஃப்ரிட்ஜுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் தேவையானதா தேவையில்லாததா அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை எடுப்போங்க. இது நான் நேற்று எடுத்து வச்ச சாப்பாடு. இதை நான் இப்போ தயிர் சாப்பாடு செஞ்சிட போகிறேன். ஸோ இதை வந்து நம்ம கிளியர் பண்ணுறோம். இது பாருங்களேன், இது வந்துட்டு தீபாவளிக்கு முறுக்கு சுடுறதுக்காக உளுந்த நல்லா நம்ம மிக்சர் ஜார்லேயே போட்டு அரைச்சி அதுக்கப்புறமா சளிச்சோம். அந்த சளிச்ச மாவு அப்படியே இருக்குது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கம்போஸ்டிங் தாங்க பண்ணணும். அதை வந்து நம்ம பண்ணிடுவோம். காலி டப்பா இது எதுக்கு இருக்குன்னே தெரியல ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஸோ பாருங்கள், நம்ம தேவையில்லாத எவ்வளோ டம்ப் பண்ணி வச்சுருந்துருக்கோம். இது பாவக்காய் வத்தல். ஸோ இது வந்து இருக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது 3 நாளைக்கு முன்னாடி வச்ச ஒயிட் ரைஸுங்க. இதை அரைச்சி செடிக்கு தான் விடணும். நம்ம இதை வச்சுட்டு நான் மறந்துட்டேன். இந்த ஒயிட் ரைஸ்லாம் ஏன் இவ்வளோ குக் பண்ணுறோம் அப்படின்னா சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு அப்புறமா வேறு யாராவது கமிட் ஆகிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி மீந்து போயிடுது. ஸோ இந்த மாதிரி மீந்து போனதை நம்ம நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி தண்ணியில் நல்லா கரைச்சி செடிக்கு விட்டுடலாம். இப்போ இந்த இடமே காலி ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் பாருங்கள். இது கடலை மாவு. இது வந்து ஃபேஸ்க்கு போடுறது. இது இருக்கலாம். இது பாருங்களேன், இது வந்து மீனுன்னு நினைக்கிறேன். இந்த மீனை அடுத்த நாள் வறுத்து சாப்பிட்றதுக்காக மரைனேஷன் பண்ணி வைக்கிறது, அதாவது சில்லி தூள் எல்லாம் போட்டு. அப்புறம் பார்த்தா இதை வந்து நம்ம சாப்பிடாம மறந்து போயிட்டோ இல்லை எதுவும் இல்லாமல் இதுவும் வேஸ்ட்டுங்க. இதை குப்பையில் தான் போட்டாகணும். ஸோ எவ்வளோ நம்ம வந்து பண்ணுறோம் பாருங்கள். இந்த இடம் பொறுத்த வரைக்கும் இப்படிங்க. இப்போ இதை பார்க்கலாம். இது என்னென்னு, இது வந்து மாடியில் அறுவடை பண்ண கீரை. இது இருக்கலாம். இந்த டப்பா பாருங்களேன், கொஞ்சமாக சிறுபருப்புக்கு இவ்வளோ பெரிய டப்பா. சிறுபருப்பே இவ்வளோ தான் இருக்குது, இதுக்கு இவ்வளோ பெரிய டப்பா. ஸோ இந்த டப்பாவே நம்ம வெளியே எடுத்துகிட்டு சிறுபருப்பை மட்டும் வைப்போம். இதுவும் காய் தான். இது பூவு. இது பாருங்க, தாளிக்காத சட்னி. இந்த சட்னியை தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி இதையும் செடிக்கு தான் விடணும். ஸோ இங்கே பாருங்களேன், எவ்வளோ பாத்திரம் நம்ம அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே தேவையில்லாமல் வந்து டம்ப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு. இது நல்லா புளிச்ச தயிர். இதை நல்லா தண்ணியில் ஊற்றி டைல்யூட் பண்ணி கத்திரிக்காய் செடி, மிளகாய் செடி, வெண்டைக்காய் இதுக்கெல்லாம் தெளித்து விட்டோம்னா நல்லா பூ பூத்து நம்மளுக்கு காய் கொடுக்கும். ஸோ இந்த பாத்திரமும் வேஸ்ட்டு தான். தயிர். ஸோ மேலே பாருங்கள், அப்படி கிளியர் பண்ணி வச்சுருக்கோம். இது என்னது, புதினா. ஸோ இது இருக்கலாம். இது கார சட்னி. இதையும் நம்ம கீழே தான் போட்டாகணும். இது கருவேப்பிள்ளை. இது மயோனைஸ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும்னு நினச்சா நம்ம சூப்பராக பண்ணலாம். இன்னைக்கு பாத்திரம் வந்து என்னென்னலாம் கழுவலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவ்வளோ இதை வந்து நான் எடுத்திருக்கிறேன். வேஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் கிடந்து டம்ப் ஆகிட்டு இருக்குன்னு. ஸோ பாய்.